எனது ஹேர் ட்ரையரை வச்சு மானிட்டரில் அடித்தா மானிட்டரோட லைன்லாம் காணாமல் போயிடுமா? ஆமாங்க, இது உண்மையான செக் பண்ணுறதுக்கு கூகுளில் சர்ச் பண்ணால் கூகுளும் எஸ்ன்னு தான் போட்டு வந்துரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரீல் வீடியோவில் இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த மாதிரி அவங்க ஹேர் ட்ரையரில் அடிக்கிறாங்க, மானிட்டரோட லைன்லாம் காணாமல் போயிடுது. நாங்கள் என்ன பண்ணோம்னா இது உண்மையாகவே ஒர்க் அவுட் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு ஆஃபீஸில் உள்ள டேமேஜ் மானிட்டர் வச்சு செக் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் ஓனருக்கு எதுக்கு வீட் செலவு வைக்கணும், நாங்களே இந்த மானிட்டரை சரி பண்ணலாமே அந்த ரீல் வீடியோவில் காட்டின மாதிரி அடின்னு அடித்தோம். பட் எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. ஸோ சரியே ஆகலை. சரி, இந்த மானிட்டர் தான் ஆகலை. என் ஃப்ரெண்டோட மானிட்டர் ஒன்று இருக்குது, அது வந்து லைனாக இருக்கும். ஸோ அதை வச்சு டெஸ்ட் பண்ணலாமே அதுவும் ஃபுல்லாக அடின்னு அடித்தோம். கடைசியில் வந்து இந்த ப்ராடக்ட் எந்த ஒரு ஹேருக்கும் யூஸ் ஆகலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஹேருக்கு தான் யூஸ் ஆச்சு, மற்ற எதுக்குமே யூஸ் ஆகலை.